ஹாய், நான் பூஸ்டர் ஊசி போட கிளம்பிகிட்ருக்கேங்க. இங்கே வந்து அமெரிக்காவில் எல்லாருக்கும் பூஸ்டர் ஊசி வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு கூட ஒரு 9 இயர்ஸ்லேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கார் வந்து ஆல்ரெடி போட்டார் பூஸ்டரு. நான் இப்போ தான் இந்தியாவிலேருந்து வந்து இப்போ தான் நான் போட போகிறேன். ஸோ எப்படி இருக்குன்ற டீட்டெயிலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம போகலாம். தியாவை தூங்க வச்சுட்டு நான் மட்டும்தான் போகிறேன். வீட்டுக்கார் வீட்டில் இருந்து பார்த்துட்ருக்காரு. அவள் ஏந்திரிக்கிறதுக்குள்ளே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். ஓகே, நான் வந்து பூஸ்டர் ஃபார்மசியில் தான் போட்டேன். வால்கிரீன்ஸ் அப்படிங்கிற ஃபார்மசி. வால்கிரீன்ஸ் வந்து ஓவரால் அமெரிக்காவில் வந்து எங்கே வேணாலும் இருக்கும். ரொம்ப பாப்புலரான ஃபார்மசியும் கூட. ஃபஸ்ட்டு 2 வேக்சினேஷன் என்னோடய ஹஸ்பண்டோட ஆஃபீஸ்லேயே வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. நாங்கள் அங்கே போய் போட்டுக்கிட்டோம். ஸோ இப்போ வந்து வால்கிரீன்ஸ்லேயே வந்து பூஸ்டர் போடுறதால எங்கள் வீட்டு பக்கம் அப்படின்றதால நாங்கள் இங்கேயே வந்து சர்வீஸ் பண்ணிக்கிட்டோம். இங்கெல்லாம் ப்ரொசீஜர் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து பூஸ்டருக்கு முன்னாடி ஆன்லைனில் வந்து வால்கிரீன்ஸ் ஆப்பில் போய்ட்டு இல்லைனா வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பூஸ்டருக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் டேட் எல்லாம் போட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கணும். ஸோ அங்கேயே வந்து ஃபில்அப் பண்ணிட்டேன் நான். இருந்தாலும் அவங்க கொடுத்தாங்க ஃபார்மு. ஸோ நான் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். And not flex this arm. It's kind of you're going like that. So I want you to just relax it on your lap. Okay. Yeah. There you go. So what we're gonna do here is I'm gonna fill out a muscular part of your arm right here. I'm gonna mark it down. Okay. Okay. I'm gonna get your shot. Hold on. There you go. All set. Okay. Wow. So you're all done. Thank you. Okay. So we have a 15-minute observation. அவ்வளோதாங்க, பூஸ்டர் போட்டாச்சு. ஒரு 15 மினிட்ஸ் உட்காந்துட்டு போக சொன்னாங்க. ஏதாவது வந்து ஸ்வெல்லிங் இல்லை வந்து கிடினஸ் அந்த மாதிரி ஃபிஸினஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 15 மினிட்ஸ் உட்காந்துட்டேன். எதுவும் இல்லை, இது வரைக்கும் எந்த சிம்டமும் இல்லை. லைட்டாக ஒரு சின்ன பிஞ்ச் மாதிரி இங்கே வந்துட்டு ஒரு ஸ்வெல் மாதிரி இருக்குது. மற்றபடி எதுவும் இல்லை. ஸோ அதனால் நான் கிளம்பிட்டேன் இப்போ வீட்டுக்கு. இதுக்கப்புறம் நாளைக்கு எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அப்டேட்டும் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். 3 டேஸ்லேயே வந்து தெரிஞ்சிடும் நமக்கு எதாவது ஃபீவர் இல்லை சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா. ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் டோஸ்க்கு எங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே எனக்கும் இல்லை, எங்கள் ஹஸ்பண்டுக்கும் எந்த ஃபீவர் எதுவுமே வரல எங்களுக்கு. ஸோ இந்த பூஸ்டருக்கு அப்புறமும் வராது அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நண்டு ரசம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நண்டை வந்து கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் இங்கே ஒரு நண்டை வந்து கழுவி எடுத்துருக்கேன். எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி வந்து மேலே வந்து குத்தி நான் க்ரஷ் பண்ணிக்கிறேன். அதை வந்து உடச்சிக்கிறேன். உள்ளே இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து நல்லா வெளியில் வர மாதிரி உடச்சிக்கோங்க. ரொம்ப உடைக்கணும்னு அவசியம் இல்லை, பட் சாறு உள்ளே போயிட்டு வர மாதிரி நமக்கு தெரியணும். அந்த மாதிரி வந்து உடச்சி வச்சுக்கோங்க. நண்டு ரசம் ரொம்ப ரொம்ப நல்லது. சளி, இருமல், அப்புறம் வந்து ஸ்னீசிங், தும்மல் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பெரியவங்களும் வந்து மந்த்லி ஒன்ஸ் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது இது. ஸோ அன்னைக்கு எனக்கு தியா பாப்பாவுக்கும் கொஞ்சம் மைல்டாக கோல்டு இருந்ததால் நான் வந்து இதை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10 பல் சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து தோல் ரொம்ப உரிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இங்கே வந்து மிக்சியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஜீரகம், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் பெப்பர், மிளகு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 பட்டை மிளகாய், ரெட் சில்லி வந்து போட்டுக்கிறேன். இதை வந்து தனியாக இந்த ஜீரகம், பெப்பர், அப்புறம் வந்து அந்த மிளகாய், இது 3ஐயும் தனியாக அரைச்சிக்கோங்க. அப்புறம் ஒரு நல்ல பழுத்த தக்காளியும் கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியையும் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ மிக்சியில் இருக்க பெப்பர், ஜீரகம், மிளகாவை வந்து நான் அரைச்சி இந்த மாதிரி வந்து பவுடர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பவுடரை வந்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வெறும் அந்த நம்ம பூண்டும் வெங்காயம் வச்சோம்ல, அதை தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி கொட்டின பவுடரோட புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கரைசலை வந்து போட்டுக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் தண்ணியும் வந்து நான் கூட சேர்த்துக்கிறேன் அந்த புளி கரைசலோட. ஸோ நம்ம பெப்பர், ஜீரகம், மிளகாய் அரைச்ச பவுடரோட நம்ம புளி சேர்த்துருக்கோம். அது கூட கொஞ்சம் தண்ணி, எவ்வளோ அளவுக்கு ரசம் வேணுமோ தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து நல்லா பழுத்த தக்காளியை வந்து அரிஞ்சு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த தக்காளி வந்து என்ன ஆகணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நல்லா மேஷ் ஆகணும் அந்த புளி கரைசலோட. அதுக்கு நம்ம கையிலேயே பண்ணணும். அப்போ தான் வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் வந்து நல்லா கையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கையிலேயே வந்து அந்த தக்காளியை வந்து நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. அந்த புளி கரைசலில் அது நல்லா கரையிற மாதிரி நல்லா இந்த மாதிரி வந்து கரைசலை ரெடி பண்ணிக்கோங்க.
பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து தக்காளி எல்லாத்தையும் மேஷ் பண்ணி இப்படி கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு அப்புறம் கடுகு உளுத்தப்பருப்பை வந்து தாளிச்சிக்கோங்க. அது கூட கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, அந்த வெங்காயம் அப்புறம் பூண்டு இந்த பேஸ்ட்டை வந்து நான் போட்டுக்கிறேன். ரொம்ப பேஸ்ட் ஆக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வந்து 1:1 நம்ம அரைச்சி வச்சுட்டா போதும். ஸோ அந்த வெங்காயமும் பூண்டையும் நான் இப்படி சேர்த்துட்டு நல்லா வந்து அதை வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா அது பச்சை வாசனை போகிறவரில் வதங்கினோன்னே நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த கரைசல் எடுத்து அதில் ஊற்றிடுங்க. கரைசலை ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சம் சால்ட்டை ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கரைசல் எடுத்து ஊற்றிட்டு நம்ம இது கூட வந்து அந்த நம்ம நண்டு இருக்குது பார்த்திங்களா, நுணுக்கி வச்சோம் இல்லையா, அந்த நண்டையும் வந்து நம்ம அதில் சேர்த்துக்கணும். நசுக்கி வச்ச நண்டையும் அதில் சேர்த்துக்கணும். நீங்கள் உடனே வந்து சேர்த்துருங்க, ஏன்னா நம்ம ரசம் கொதிக்கிறதுக்கும் நண்டு வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பொங்கி வரும்போதே நம்ம ரசத்தை வந்து ஆஃப் பண்ணிடணும், ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி நொற மாதிரி வருது பார்த்திங்களா, ஸோ இந்த மாதிரி வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்மளோட நண்டு எப்படி வெந்துச்சான்னு பார்த்திங்கன்னா அதோட காலெல்லாம் நல்லா ரெட்டிஷாக இருக்கும். அப்புறம் எடுத்து பார்த்து கொஞ்சம் கூட நசுக்கி பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த சதை வந்து நசுங்கும். அந்த மாதிரி நம்ம ரசம் கொதிக்கிறதுக்கும் நண்டு வைக்கிறதுக்கும் கரெக்டாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப வேக விடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அந்த 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு ரசமும் நண்டும் வந்து ரெடி ஆகிடும். ஸோ பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள், நான் கையிலே எடுத்து பார்த்தேன். ஸோ இப்போ வெந்தோடனே நம்ம வந்து ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோ தாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கொத்தமல்லி போடுங்க. நம்ம எப்போவுமே அடுப்பில் இருக்கும்போது கொத்தமல்லி போடக்கூடாது, இறக்குறோன்னு போட்டிங்கன்னா தான் அதோட ஃப்ராக்ரன்ஸ்லாம் அதில் வந்து இறங்கும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணிட்டோம்னா இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிட வேண்டியதான். நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான நண்டு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹாய். ஸோ இன்றைக்கி வந்து பூஸ்டர் போட்டு செகண்ட் டே. நான் காலையிலே வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், என்னால் முடியல. கொஞ்சம் வந்து ஹெட்டேக் மாதிரி இருந்துச்சுங்க, அவ்வளோதான் வந்து எனக்கு இதுவரையிலும் தெரியுது. வந்து கொஞ்சம் எப்படி நம்ம தூங்காமல் ஏஞ்சோன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. கிராஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறாங்க, எப்போவுமே மந்த்லி இந்த மாதிரி பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு வேக்யூம் வச்சுட்டு அது எந்த அடையாளமே இல்லாத மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ வந்து ஈவினிங் ஆயிடுச்சுங்க. இப்போ வரையிலும் எனக்கு எதுவும் இல்லை, ஹெட்டேக் இருந்ததும் போயிடுச்சு. நல்லா ஒரு தூக்கம் போட்டேன், நல்லா வந்து தலைவலியும் சரியாயிடுச்சு. ஸோ எந்த ஒரு சிம்டம்ஸும் பூஸ்டருக்கு அப்புறம் இல்லை. இந்த ஒரு சின்ன தலைவலி மட்டும் தான் வந்துச்சு, அதுவும் போயிடுச்சு. ஸோ யாரும் பயப்படாமல் நீங்களும் வந்து போட்டுக்கோங்க. இட்லிக்கு ஊற வைக்கும் போது 2 கப் அரிசிக்கு 1.5 கப் உளுந்து போடுங்க. மிக்சியில் போடுறீங்க அப்படின்னா, கிரைண்டரில் போடுறதா இருந்தால் 2.5 கப்புக்கு 1 கப்பு உளுந்து போதும். ஸோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அரிசியும் உளுந்தையும் நம்ம ஒன்றா வந்து கழுவி ஊற வைக்கக்கூடாது. அரிசியை வந்து நல்லா கழுவி ஊற வச்சு ஒரு 1 ஹவர் ஆனதுக்கப்புறம் வந்து உளுந்தை ஊற வைக்கணும். அரிசி ஊறுறதுக்கு 2 மணி நேரம் ஆகும், உளுந்து ஊறுறதுக்கு 1 மணி நேரம் போதும். உளுந்து ரொம்ப நேரம் ஊற வச்சிங்க அப்படின்னா உளுந்து வந்து ரொம்ப அதோட இருக்கிற தன்மையெல்லாம் இழந்து நமக்கு வந்து இட்லி ஹார்ட் ஆகிடும். ஸோ அதனால் இப்படி ஊற வச்சிங்க அப்படின்னா நல்லா அரைக்கும் போதே உங்களுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரும். இப்போ இட்லி மாவு நான் ரெடி பண்ணிட்டேன், பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். இதை வந்து ரொம்ப கலக்கக்கூடாது, ஜென்டலாக உப்பு போட்டு மேலாப்பில் கலக்கிட்டு அப்படியே 8 to 10 hours வச்சுருங்க. ஃபெர்மெண்டேஷன் ஆனதுக்கப்புறமா உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப சாஃப்டான இட்லி வரும். ஸ்கின் ஒயிட்னிங்க்கு பொட்டுக்கடலை மாவையும் தயிரையும் குழச்சி நம்ம தடவணும் அப்படின்னா நல்லா ஸ்கின் பிரைட்டன் ஆகும். வீக்லி ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணுங்கள். எந்த ஒரு ஃபேஸ் பேக் நம்ம போட்டாலும் வீக்லி 2 தான் போடணும். 15 to 20 மினிட்ஸ்க்கு மேலே அதை வைக்கக்கூடாது. நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி கொஞ்சம் அதை நல்லா தடவி மெதுவாக எடுக்கணும். அதுக்கப்புறமா வார்ம் வாட்டரில் வச்சு வாஷ் பண்ணி எடுக்கணும். நம்ம முடிச்ச பிறகு ஒரு சின்ன மாய்ஸ்சரைசர் போட்டு அப்ளை பண்ணிக்கணும். ஸோ நேற்று நைட்டு நாங்கள் வந்து காத்து வாக்கில் 2 காதல் நம்மளோட ஹுலு அதாவது ஹாட் ஸ்டாரில் வந்துருச்சு அப்படின்றதால நாங்கள் பார்த்துட்டு இருந்தோங்க. ரொம்ப சூப்பரான மூவி. நாங்கள் நைட்டு ஒரு 1 o'clock வரலும் ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக நல்லா ஃபன்னாக நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவியாக இருந்துச்சு, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நீங்கள் பார்க்கலன்னா நீங்களும் பாருங்கள், ஹாட் ஸ்டாரில் வந்துருச்சு. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. என்னோட வீடியோவை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனும் கிளிக் பண்ணிவிடுங்க. இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோட உங்களை வந்து நான் மறுபடியும் பார்க்குறேன். Until then, ta-ta, bye-bye.